பதுவையாம் புனித அந்தோணியாரின் அற்புதங்கள். அற்புதம் 1. அந்தோணியாரின் சிறுவயது அற்புதம். சிலுவை அடையாளம் வரைந்தார், சாத்தான் அகன்றான். ஒரு நாள் அமைதியான ஆலயத்தில் இறைவனிடம் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார் சிறுவர் பெர்னாந்து. அந்தோணியாரின் இயற்பெயர் பெர்னாந்து. அந்தி பொழுதில் அமைதியான சூழ்நிலையில் திடீரென வீசியது பெருவெளிக் காற்று. பீடத்தில் இருந்த அனைத்தையும் அது அசைத்தது. அவர் உள்ளம் அச்சம் கொண்டு நடுங்கியது. ஆலயத்தில் தான் மட்டும் தனியாக இருப்பதை உணர்ந்து மேலும் அச்சம் கொண்டார் சிறுவர் பெர்னாந்து. படபடவென அதிர்ந்த ஓசைக்கு துடித்த கண்கள் பீடத்தை நோக்கி பாய்ந்தன. கருமையாய் சூழ்ந்த மேகங்கள் ஆலயத்தை மூடி மறைத்தன. ஆலயம் இருண்டது. உள்ளம் கலங்க, உடல் வலிக்க முழங்காலில் விழுந்தார் சிறு பாலகன். அந்த சிறு பாலகனின் பயத்தை அதிகரிக்க அந்நேரம் கரிய உருவம் ஒன்று அவர் முன் எழுந்து அச்சமல்லி வீசியது. கண்களை இறுகி மூடி ஆண்டவரை ஜபித்தார். இருள் அனைத்தும் இறங்காமல் பளிங்கு தளத்தில் சிலுவை அடையாளம் வரைந்தார். அருளுக்காக ஏங்கிய அந்த பிஞ்சு கைகள் ஆண்டவனை நாடியது. அடுத்த நொடியிலே நிகழ்ந்தது ஒரு அற்புதம். அரற்று மொழி காற்று வெட்டியது. கண்களை திறந்தார் பாலகன். அவனை மூழ்கடித்து கொண்டிருந்த அந்த இருள் மறைந்தது. அச்சுறுத்தி கொண்டிருந்த உருவமும் காணாமல் போனது. ஆனால் இருந்தது ஒன்றே ஒன்று மட்டும். அந்த பிஞ்சு கைகள் வரைந்த அச்சிலுவை அடையாளம் மட்டுமே. அது பளிங்கு கற்களில் பலபலவென ஒளிர்ந்தது. அச்சம் சூழ்ந்த இடத்தில் இப்பொழுது அருள் பூத்தது. அதிர்ந்து போன உள்ளம் துதிப்பின் ஒளியில் மலர்ந்தது. சிறுவனின் அதிசயத்தை கேட்ட அருட்தந்தை வியப்பில் நின்றார். இவ்வளவு தளிர் மனத்திலும் கூட இந்த பிஞ்சு பாலகனின் உள்ளத்தில் தெய்வ அருள் தங்குமா என மனம் கனிந்தார் அவர். அன்று அவர் வரைந்த அச்சிலுவை இன்று வரை பார்க்கும் அனைவரின் கண்களுக்கும் பரவசமே. நம்பிக்கையின் ஒளியாய், அன்பின் வாசலாய் அது இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்றும் அந்த சிலுவையை பார்ப்போர் மனதில் நிறையும் சந்தோஷம். மனதில் சந்தோஷம் மட்டும் அல்லாது அது புனித அந்தோணியாரின் கதையையும் சொல்லும். அருள் இருந்தால் பயம் நீங்கும். இக்கதையின் வாயிலாக நாம் அறிவது, வாழ்வில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துயரம் வந்தாலும் இறைவனின் அருள் நம்மை சூழ்ந்திருந்தால் நம்மை எந்த தீங்கும் அணுகாது என்ற நம்பிக்கையுடன் இறைவனை பிரார்த்திப்போம். ஆமென்.